அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு சாய் கதிர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் கற்பூரவள்ளி பற்றி தான் பார்க்க போகிறோம். கற்பூரவள்ளி பார்த்திங்கன்னா எல்லாருடைய வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு மூலிகை செடி. நம்ம அன்றாட வாழ்க்கையில் கற்பூரவள்ளியை எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். முக்கியமாக இதனுடைய மருத்துவ பயன்களும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எப்படிலாம் இதை பயன்படுத்தலாம் என்னுடைய முக்கியத்துவத்தையும் நான் என்னுடைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக என்னுடைய வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம பொதுவாகவே கற்பூரவள்ளியை சளி, இருமல், மூக்கடைப்பு இந்த மாதிரி பிரச்சனைக்கு தான் பயன்படுத்தியிருப்போம். ஆனால் இன்றைக்கி என்னுடைய சேனலை நான் எப்படி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, முகம் அழகு பெற, அதாவது நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய கருமையெல்லாம் நீங்கி நல்லா அழகாக ஷைனிங்காக பளபளன்னு நம்மளுடைய முகம் அழகு பெறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம் கற்பூரவள்ளியை அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நரைமுடி பிரச்சனைக்கு நீங்கள் ஒரு ஹேர் டையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துறதுங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். என்னுடைய வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கற்பூரவள்ளியை பயன்படுத்தி நம்ம முகம் அழகு பெறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம்ன்றதை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போது இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு சிறிதளவு கற்பூரவள்ளி இலைகளை பறிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பறித்து சிறிதளவு வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் டைரெக்டாக நீங்கள் மிக்சிலையும் போட்டு அடிச்சுக்கலாம் சாறு எடுக்கிறதுக்கு. நான் மிக்சியில் போடலை. நான் ஒரு சிறிதளவு இலையை எடுத்து நல்லா கையில் கசக்கி அதனுடைய சாறு மட்டும் நான் தனியாக எடுக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு சிறிதளவு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய தேவைப்படுதுன்னா மிக்சியில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அந்த சாறு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருமை நிறம் மாதிரி தான் இருக்கும் அதனுடைய தன்மையே. ஒரு சாரி சாறு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு எப்போ வேணால் முகத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காலை மாலை எந்த டைம் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாறு எடுத்து நீங்கள் உங்களுடைய முகத்துக்கும் உங்களுடைய கழுத்து பகுதிக்கும் டைரெக்டாக நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணலாம். நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 1/2 hour 1 hour கழிச்சு நீங்கள் முகம் தண்ணியில் மட்டும் வாஷ் பண்ணிக்கலாம், சோப்புலாம் போடாமல். இதை பாருங்கள், சாறு எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள் என்னோடய கையில். இது லைட்டாக எரிகிற மாதிரி தான் இருக்கும், எரிச்சல் தன்மை. ஆனால் எதுவும் ஆகாது, நீங்கள் தைரியமாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு 1/2 hour கழித்து நீங்கள் முகத்தை தண்ணியில் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சேஞ்சஸ் கண்டிப்பாக தெரியும். உங்களுடைய முகத்தில் இருக்கிற அந்த கருமையெல்லாம் நீங்கி நல்லா அழகாக உங்களுடைய ஃபேஸே கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய உடலுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்மளுடைய முகம் அழகு பெறதுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ தலைமுடிக்கு நீங்கள் நரைமுடி பிரச்சனைக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையை ஒரு சிறிதளவு எடுத்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலையை ஒரு 10 இலை எடுத்திருக்கீங்கன்னா அது கூடவே ஒரு 20 இலைகள் கருவேப்பிலை இலைகளை பறிச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ரெண்டும் ஒன்றாவே சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சதை எடுத்து நீங்கள் முடிக்கு டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் டைரெக்டாக முடிக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் வெறும் தண்ணியில் மட்டும் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நரைமுடி பிரச்சனை, வெள்ளை முடியெலாம் இருக்காது. எல்லாமே கருப்பாகிட முடியலாம். நீங்கள் ஹேர் டை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து சளி, இருமல், மூக்கடைப்பு, தொண்டைக்கட்டு இதுக்கெல்லாம் நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய இலைகளை மட்டும் ஒரு சிறிதளவு பறித்து நல்லா சுத்தப்படுத்திட்டு நல்லா கசக்கி அந்த சாறு நீங்கள் ஒரு சில துளிகள் மட்டும் நீங்கள் உள்ளுக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சளி, இருமல்லாம் சரியாகிடும். மூக்கடைப்பு எல்லாமே சரியாகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா, தோல் பிரச்சனை, ஸ்கின் ப்ராப்ளத்துக்குலாம் நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய சாறு பிழிஞ்சு எடுத்து உங்களுக்கு உடம்புல எங்கே பிரச்சனை இருக்கோ, சொறி, சிரங்கு, படை இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் தோலில் இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த சாறு எடுத்து உங்களுக்கு உடனடியாக கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதே மாதிரி இதில் ஒரு எண்ணெய் தயாரிக்கிறாங்க கற்பூரவள்ளியில். அந்த எண்ணெய் கூட நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தலாம். அந்த எண்ணெய் எப்படி தயாரிக்கிறதுன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். இதில் ஒரு கைப்பிடி கற்பூரவள்ளி இலைகளை நல்லா பறித்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க.
அந்த இலையை நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சம் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து அரைச்சி அந்த தண்ணி சாறு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ரெண்டுத்தையுமே நல்லா காய்ச்சி அதை நல்லா சுண்ட வச்சிங்கன்னா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா லைட்டாக வந்து அதனுடைய மேலே வந்துட்டு அந்த பபுள்ஸ் மாதிரிலாம் பொங்கி வராமல் சுண்டை காய்ச்சும் போது ஒரு எண்ணெய் பதத்துக்கு வந்துடும். ரெண்டுத்தையும் சேர்த்து காய்ச்சும் போது அந்த எண்ணெய் பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஆற வச்சு வடிகட்டி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த எண்ணெயை நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா வண்டு கடிக்கு பயன்படுத்தலாமுங்க. உங்களுக்கு வண்டு கடிகள் வந்து இருந்ததுன்னா உடம்புல அந்த இடத்துல இந்த எண்ணெயை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா தேய்ச்சிட்டே வரும்போது உங்களுக்கு வண்டு கடி பிரச்சனை வந்து சரியாகிடும். வேறு ஏதாவது பூச்சிகள் கடிச்சா கூட நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சரியாகும். அது மட்டும் இல்லாமல் தலைவலி இருக்கிறவங்க இந்த எண்ணெயை வந்து தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு மூக்கு மேலேயே லைட்டாக அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு தலைவலி பிரச்சனையும் சரியாகிடும். அடுத்து சளி இருமல் இந்த மாதிரி வந்து அதே மாதிரி நெஞ்சு சளியெல்லாம் பிடிச்சிருக்குன்னா அதற்கு நீங்கள் வந்து இந்த எண்ணெயை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சு பகுதியில் வந்துட்டு இந்த எண்ணெயை நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து லைட்டாக சுட வச்சு வெதுவெதுப்பாக இருக்கும்போது குழந்தைங்கள் பெரியவர்கள் வந்துட்டு நெஞ்சு பகுதியில் தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நெஞ்சு சளியெல்லாம் வந்துட்டு சீக்கிரமாக கரைஞ்சிடும். அடுத்து நமக்கு இது வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் கற்பூரவல்லியை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கூட வந்து சில இலைகள் வந்து சேர்த்து நம்ம வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதை நான் எப்படின்னு சொல்கிறேன். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துக்கு கற்பூரவல்லி இலையை வந்து ஒரு இலையை எடுத்துக்கோங்க, ஒரு 2 துளசி இலைகள், இஞ்சி வந்து ஒரு 1/4 பாகம் எடுத்துக்கோங்க, மிளகு வந்து ஒரு 2 மிளகு, சீரகம் வந்து சும்மா ஒரு 5 சீரகம் எடுத்துக்கோங்க, ஓமம் அதே மாதிரி சிறிதளவு, இது எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி நீங்கள் 1 ஸ்பூன் அளவு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்துட்டு சீக்கிரமாக சரியாகிடும். இந்த மாதிரி கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க, உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு இதனுடைய இலையினுடைய சில துளிகள் வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது நெஞ்சு சளியெல்லாம் எப்படி கரையுதோ அதே மாதிரி உங்களுக்கு ஜுரம்லாம் வந்து சீக்கிரமாக சரியாகிடும். நீங்கள் உள்ளுக்கு கொடுக்கும்போது ஜுரம் இருக்கிறவங்க நீங்கள் உள்ளுக்கு குடிக்கிறது மட்டும் இல்லாமல் நெற்றி பகுதி, கழுத்து பகுதி, நெஞ்சு பகுதியெல்லாம் வந்துட்டு இந்த சாறை நீங்கள் நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபீவர்லாம் வந்து சீக்கிரமாக சரியாகிடும். அடுத்து நீங்கள் வந்துட்டு இப்போ ஏதாவது ஒரு மன கஷ்டத்தில் இருக்கீங்க, ஒரு மன அழுத்தமோ இல்லைனா உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது கவலைகள் இருக்கும்போது ஒரு படபடப்பு தன்மை ஏற்படும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும்போது கற்பூரவல்லியினுடைய இலையை வந்துட்டு நல்லா அந்த வாசத்தை வந்து சுவாசிக்கும் போது அந்த வாசனையை உங்களுக்கு அந்த மன அழுத்தங்கள்லாம் வந்துட்டு சீக்கிரமாக சரியாகிடும். அதனுடைய படபடப்பு தன்மையெல்லாம் வந்து குறைஞ்சிடும். திரும்பவும் சொல்கிற கற்பூரவல்லியினுடைய வாசத்தை வந்து நீங்கள் சுவாசிக்கும் போது இந்த பிரச்சனைலாம் வந்து உங்களுக்கு சரியாகும். கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாய்ராம்.